நான் குலோத்துங்கன் டிலோஜி தமிழில் இருந்து வார. இலங்கை வரலாற்றில பெண் நடத்துனர்கள் இரண்டாவது தடவையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு திருப்பு முனையாக அமையும். அத்துடன் இலங்கை அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சருக்கு நன்றி, இலங்கை போக்குவரத்து அமைச்சருக்கு நன்றி. நன்றி. ප්‍රවාහන සේවයට කාන්තාවන් බඳවා ගන්න තීරණයක් ගත්තා. ශ්‍රී ලංකාව තුළ ක්‍රියාත්මක වන කාන්තාවන් සවිබල ගැන්වීම, කාන්තාවන්ට එක් සංස්කෘතික හිතවටේ මගේ පතනවා මානස. කුමාර සත්‍යක